Hi friends, welcome back to the channel. Last year வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பெரிய அளவுல வின்டர் கிடையாது. ஏனா வார்ம் வின்டரா இருந்துச்சு. பெரிய அளவுல நமக்கு நெகட்டிவ் டெம்பரேச்சர்ஸ் இல்ல, ஸ்னோ ஸ்டார்ம்ஸ் இல்ல. இந்த வருஷம் அப்படி இல்லங்க. நமக்கு வெதர் வச்சு செய்யுது. ஏனா லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நிறைய டைம் வந்து நமக்கு நெகட்டிவ் டெம்பரேச்சர்ஸ் போயிருக்கு. -30 எல்லாம் போயிருக்கு. நயக்ரா ஃபால்ஸ் வந்து ஃப்ரோசன் ஆகிருக்கு. அதே மாதிரி ஸ்னோ ஸ்டார்மும் பார்த்தீங்கன்னாக்கா வச்சு செய்யுது. இந்த வாரத்தில் நமக்கு இது வந்து 2வது ஸ்னோ ஸ்டார்ம். நமக்கு வென்ஸ்டே ஒரு ஸ்னோ ஸ்டார்ம் வந்துச்சு. பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாட்டர்டே மத்தியானத்துலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃப்டர்நூன் இன்னுமே அடிச்சிட்டு இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து போலார் வோர்டெக்ஸ் ஸ்னோ ஸ்டார்ம் வந்து போயின்னு இருக்குது. இந்த போலார் வோர்டெக்ஸ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நார்தர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்கிற கோல்ட் டெம்பரேச்சர் வந்து வின்டர் டைமில் வந்து டவுன்வேர்டு, தட் இஸ் சவுத்வேர்டில் வந்து புஷ் ஆகும். அந்த டைம் வந்து புஷ் ஆகிறப்ப டெம்பரேச்சர்ஸ்லாம் ட்ராப் ஆகும். டெம்பரேச்சர் ட்ராப் வந்து -30லேருந்து -50 வரைக்கும் ரேஞ்சில் இருக்கும். இப்போ நம்ம சதர்ன் ஒன்டாரியோவில் இருக்கிறதால நம்ம டெம்பரேச்சர் வந்து மேக்ஸிமம் -30 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே நார்தர்ன் ஒன்டாரியோ இல்லைன்னா நார்தர்ன் கனடா போயிருந்தோன்னா அங்கே வந்து -50, -55 அந்த மாதிரிலாம் டெம்பரேச்சர்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கலாம். இது வந்து எதால் ஆகும்னா அந்த கோல்ட் டெம்பரேச்சர்ஸ் வின்டர் டைமில் வந்து அப்பர் அந்த நார்தர்ன் ஹெமிஸ்பியர் வந்து புஷ் டவுன் ஆகிறதால இந்த டெம்பரேச்சர் வந்து அதை அப்படியே புல் பண்ணி நம்ம கிட்ட எத்தாரும். ஸோ அந்த வோர்டெக்ஸ்னு சொல்கிறாங்களே, ஸோ அந்த காற்று வந்து அப்படியே கீழ் பக்கமாக வந்து டிப்ரெஷனில் அப்படியே கீழே வருது. இதால் தான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ ஸ்டார்ம் ஃபார்ம் ஆகுது. இது வந்து கனடா மட்டும் இல்லை, யூஎஸ்லேயும் வந்து டெம்பரேச்சர்ஸ்லாம் இதால் வந்து கீழே இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனடாலேயே வந்து இப்போ 30 சென்டிமீட்டர் ஸ்னோ வரைக்கும் இன்றைக்கி விழுன்னு சொல்லிட்டு கணிக்கப்படுது. இதெல்லாம் வந்து ஒன் ஆஃப் த ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஆஃப் போலார் வோர்டெக்ஸ். இப்போ போலார் வோர்டெக்ஸ் யூஸ்வலாக வந்து 7 இயர் சைக்கிள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் அது எவ்வளோ ஃபாலோ பண்ணணும்னு நம்மளுக்கு தெரில. இந்த வருஷம் வந்து ஸ்டார்டிங் ஆகிருக்கு. இப்போ அடுத்த வருஷமும் இந்த மாதிரி தான் போகும்னா அப்போ நெக்ஸ்ட் 7 இயர்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்னோ ஸ்டார்ம் வந்து எதிர்பார்க்கலாம். இப்போதான் அடிப்படுது ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த வீடியோவுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கோம். இந்த எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் அருமையான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.